இது வந்து டிவிஎஸ் ஸ்கூட்டி ஜஸ்ட்டு 110cc. இப்போ இது வந்து 8 போர் போயிடுச்சு. அதை எப்படி அவுக்குறதுனா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள் எப்படி அவுக்குன்றத சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா இந்த சைடில் வந்து ஃபேன் வரும். ஃபேனை நான் அவுத்துட்டேன். அந்த ஃபேனை அவுத்துக்கோங்க. மேலே வந்து ஒரு கவர் வரும், 4 மூலை 4 ஸ்க்ரூ. அதை அவுத்துட்டு ஃபேனுக்கு ஒரு 3 ஸ்க்ரூ வரும். அதை அவுத்துட்டிங்கன்னா இந்த பிளாஸ்டிக் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிளாஸ்டிக்கு இதில் ஒரு ஸ்க்ரூ வரும், இங்கே ஒரு ஸ்க்ரூ வரும், இதில் ஒன்று இதில் ஒன்று, மொத்தம் 4 ஸ்க்ரூ. அந்த 4 ஸ்க்ரூ அவுத்துக்கோங்க. டாப்பில் பார்த்தீங்கன்னா 4 போல்ட்டு, மேலே ஒரு போல்ட்டு, கீழே ஒரு போல்ட்டு, இதில் ஒரு போல்ட்டு, இதில் ஒரு போல்ட்டு. முதல்ல டாப்பில் 4 போல்ட்டு, 8M போல்ட்டு, 6 போல்ட்டு கொடுத்துருப்பாங்க. 1 2 3 4 5 6. இதையும் நான் அவுத்துட்டேன். இந்த ஒரு போல்ட் மட்டும் தான் அவுக்கல, மீதி எல்லாத்தையும் அவுத்தாச்சு. இந்த 6 போல்ட் அவுத்துக்கோங்க. மீதி எப்படி அவுக்கணுன்றத சொல்கிறேன். ஆஃப் பண்ணு. பார்த்தீங்கன்னா 4 ஸ்க்ரூ அவுத்தாச்சு. 4 ஸ்க்ரூ அவுத்து இந்த பிளாஸ்டிக் எடுத்தால் ஆட்டோமேட்டிக்காக வெளியில் வந்துடும். இந்த சைடில் இந்த பிளாஸ்டிக் எடுத்துங்க. இந்த பிளாஸ்டிக் எடுத்தால் தான் 8 போர் ஆகுது, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா அந்தாண்ட ஒரு பிளாஸ்டிக் வரும். இந்த பிளாஸ்டிக் அப்படியே எடுத்தாலே வந்துடும். இந்த பிளாஸ்டிக் அவுத்தாச்சு. இப்போதைக்கு 8 போர் மட்டும்தான் இருக்குது. 8 போர் நம்ம எல்லாம் போல்டு அவுத்துட்டோம். இந்த டாப் அவுத்தாலே டாப் தனியாக வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த டாப்பை தனியாக அவுத்துக்கோங்க. கொஞ்சம் டைட்டாக இருக்கும். பேஸ்ட் போட்டதில் கொஞ்சம் ஒரு 2 தட்டு சுற்றியால் தட்டினீங்கன்னா ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான், டாப் அவுத்தாச்சு. இது வந்து கேம் ஷாஃப்ட்டு. இது வந்து டைமிங் செயினு லூஸாக தான் இருக்குது. இது வால்வு. இது வந்து டம்மி ரப்பர் தான். அந்த ரப்பரை அழுத்தி ப்ரெஷ் பண்ணி தனியாக வந்துடும். இந்த டம்மி ரப்பர் தனியாக எடுத்துக்கோங்க. எடுத்திங்கன்னா இது 8M போல்ட் 2 வரும். டைமிங் செயினை கட்டணும்னா அந்த 8M போல்ட் அவுத்தா தான் வரும். இதை வந்து தகடு வந்து வளைச்சி விட்ருப்பாங்க. இது எதுக்கு வளைச்சி விட்ருக்காங்கன்னா, இந்த நெட்டு வந்து லூஸ் ஆகி வெளியில் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்கோசரம் இந்த தகடு வளைச்சி விட்ருப்பாங்க. அந்த தகடு நிமித்திட்டு 8M போல்ட் ஆகுங்க. தகடை வளைச்சி விட்டுட்டு நம்ம இந்த 8M போல்ட்டை வச்சு அழுத்துக்காக போதும், அவுட்டாக வந்துடும். சுற்றிட்டே இருக்கும். சுத்தம் போது நம்ம என்ன பண்ணால் மேக்னெட்டை ஒரு கை பிடிச்சிக்கோங்க. மேக்னெட்டை அந்த சைடில் சுத்தாமல் கை பிடிச்சிக்கிட்டா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. அவ்வளோதான், 2 போல்ட் அவுத்துட்டா தனியாக வந்துடும். டைமிங் செயினே அதுக்கப்புறம் வெளியே எடுத்துக்கலாம். இந்த வீலை மட்டும் யூஸ் பண்ணிட்டு வீலை தனியாக எடுத்துக்கோங்க. ஸ்டாப் பண்ணு. இப்போ வந்து ஹெட்டை தனியாக அவுக்கணுன்னா இங்கே வரும் போல்ட்டு, இதை பாருங்கள், 10M போல்ட் 2 வரும். 10M போல்ட்டு அவுக்கணுன்னா ஸ்பேனர் போட்டு அவுத்துக்கோங்க. 10mm 10 சைஸ் தான் அது. ஈஸியாக தான் இருக்கும். மேலே ஒரு நட்டு, கீழே ஒரு நட்டு. இது அவுத்தாலே உங்களுக்கு ஹெட்டு தனியாக வந்துடும். பாருங்க, அவ்வளோதான், தனியாக ஃபுல்லாக எடுத்துருங்க. இதுதான் ஹெட்டு, அது போரு. ஹெட் எடுத்து இப்படி தனியாக வச்சுக்கோங்க. கேம் ஷாப்லாம் தனியாக வச்சுக்கோங்க. போர் அவுக்கணுன்னா மறுபடியும் போருக்கு 2 போல்ட் வரும். மறுபடியும் அந்த 2 போல்ட்டை லூஸ் பண்ணிவிட்டு போரை எடுத்துக்க வேண்டியது தான்.
டைமிங் செயின் பேடு. இது எதுக்குன்னா டைமிங் செயின் வந்து பாடியில் உரையாமல் இருக்குது, இதிலே உரைஞ்சிட்டே ஒரு டைமிங் செயின் அந்த பேடு. இது வந்து டைமிங் செயின் டைமிங் செயின் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு லூஸாக அது ஆட்டோமேட்டிக்காக இதை அட்ஜஸ்ட் பண்ணணும். அதுக்கோசம் டைமிங் செயின் அட்ஜஸ்டர் டென்ஷனர்னு சொல்லுவாங்க. இதுதான் போரு. பிஸ்டன், இதுதான் பிஸ்டனு. பாருங்கள், ஃபுல்லாக தேஞ்சு போய் கோடி விழுந்து வீணாகிடுச்சு. இதுதான் இப்போ ஃபால்ட்டு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அந்த பிஸ்டனை தான் சேஞ்ச் பண்ண போகிறோம். புது போரு புது பிஸ்டன் வாங்கிட்டு நம்ம சேஞ்ச் பண்ண போகிறோம். அது எப்படின்னு தான் அந்த வீடியோ நம்ம பார்க்க போகுது. இப்போ இந்த அவுத்ததை மட்டும் ஒரு வீடியோவாக போட்டுறேன். அது எப்படி ஃபிட் பண்ணுன்றத ஒரு வீடியோ நான் போடுவேன். இந்த வீடியோவை பிடிச்சதா உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க.